நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் இல்லை நமக்கு ரொம்ப க்ளோஸாக உள்ளவங்க யாராவது இருந்தாங்க அப்படின்னா, அவங்கள சந்தோஷப்படுத்துறது, அவங்கள வந்து ஆச்சரியப்படுத்துறது, அப்பப்போ அவங்களுக்கு ஏதாவது ஒரு அக்கேஷன் அப்போ சர்ப்ரைஸ் பண்ணுறது வந்து எல்லாருக்குமே மேக்ஸிமம் பிடிக்கும். மெயினாக பார்த்தோன்னா அவங்களுடைய பர்த்டே அன்னைக்கோ இல்லை ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை அவங்கக்கிட்ட கன்வே பண்ணுறப்ப நம்ம வந்து அதை சர்ப்ரைசிங்காக சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுவோம். ஆனால் சம்டைம்ஸ் என்ன ஆகிடும் அப்படின்னா, ஒரு சிலர் வேணும்னே அந்த விஷயத்தை வந்து சந்தோஷமான விஷயமா நம்மளை கன்வே பண்ண விட மாட்டாங்க. அந்த சர்ப்ரைஸை வந்து அப்படியே பலூன் உடைச்ச மாதிரி அதை ஒன்றுமில்லாமல் ஆக்கிடணும் அப்படின்னு நினைப்பாங்க. எப்படின்னா அதை வந்து டெலிபரேட்டாக அவங்க பண்ணுற மாதிரி காட்டிக்க மாட்டாங்க. ஜஸ்ட் லைக் ஸ்லிப் ஆஃப் த டங், அது ஒரு தவறுதலாக அவங்க வந்து வெளியே சொல்லிட்டோம் இல்லை அதை காட்டிட்டோம் அப்படின்ற மாதிரி நடந்துக்குவாங்க. பட் இட் வில் ஸ்பாயில் த ஹோல் சர்ப்ரைஸ். ஸோ இந்த மாதிரி ஒரு சீக்ரெட்டையோ இல்லை ஒருத்தங்க போட்டிருக்கிற பிளானையோ யாராவது ஸ்பாயில் பண்ணுற மாதிரி பேசினாங்களோ இல்லை செயல்பட்டாங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு இடியம் இருக்குது. இட் இஸ் டு ரெயின் ஆன் சம்மன்ஸ் பரேடு. ஒரு பரேட் நடந்துட்டுருக்கிறப்ப மழை பெஞ்சா என்னாகும்? எவ்ரி திங் வில் பி ஸ்பாயில்டு. அந்த பியூட்டியே வந்து கம்ப்ளீட்டாக ஸ்பாயில் ஆகிடும். ஸோ லைக்வைஸ் ஒருத்தங்களுடைய பிளானை வந்து ஸ்பாயில் பண்ணுறதுக்கு இந்த இடியம் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், we had planned to celebrate Ram's birthday giving him a surprise, but Sam rained on our parade. Another example, I wanted to reveal my result to my parents in person, but my brother rained on my parade. Hope you understand.